சங்கீதம் 31வது அதிகாரம். என் தேவனாகிய கர்த்தாவே, ஸ்தோத்திரம். ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்பவரே, ஸ்தோத்திரம். எனக்கு செவி கொடுத்து என்னை தப்புவிப்பவரே, ஸ்தோத்திரம். எனக்கு பலத்த துருகமும் அடைக்கலமும் அரணுமானவரே, ஸ்தோத்திரம். என் கன்மலையும் என் கோட்டையுமானவரே, ஸ்தோத்திரம். மறைவான வலைக்கு என்னை நீங்களாக்கி விட்டவரே, ஸ்தோத்திரம். அரணான தேவரீரே, ஸ்தோத்திரம். சத்தியபரனாகிய கர்த்தாவே, ஸ்தோத்திரம். என்னை மீட்டு கொண்டவரே, ஸ்தோத்திரம். என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்தவரே, ஸ்தோத்திரம். என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினவரே, ஸ்தோத்திரம். என் தேவனே, ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் வைத்திருப்பவரே, ஸ்தோத்திரம். உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணுகிறவரே, ஸ்தோத்திரம். கிருபையினால் இரட்சிப்பவரே, ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கும் உம்மை நம்புகிறவர்களுக்கும் பெரிதான நன்மையை உண்டு பண்ணி வைத்திருப்பவரே, ஸ்தோத்திரம். அரணான நகரத்தில் தமது பெரிதான கிருபையை விளங்க பண்ணுகிறவரே, ஸ்தோத்திரம். இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 32வது அதிகாரம். பாவத்தின் தோஷத்தை மன்னித்த தேவரீரே, ஸ்தோத்திரம். எனக்கு மறைவிடமாய் இருக்கிறவரே, ஸ்தோத்திரம். இக்கட்டுகளுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ள பண்ணுகிறவரே, ஸ்தோத்திரம். போதித்து எனக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுபவரே, ஸ்தோத்திரம். உம் கண்ணை என் மேல் வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுபவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 33வது அதிகாரம். உத்தம வார்த்தையும் சத்திய செய்கையும் உள்ளவரே, ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே, ஸ்தோத்திரம். காருண்ய கர்த்தரே, ஸ்தோத்திரம். சர்வசேனையும் உண்டாக்கின கர்த்தரே, ஸ்தோத்திரம். ஜலங்களை பொக்கிஷமாக வைப்பவரே, ஸ்தோத்திரம். பூமியின் குடிகளை கண்ணோக்குபவரே, ஸ்தோத்திரம். பூமியின் குடிகளின் செய்கைகளை எல்லாம் கவனிப்பவரே, ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிப்பவரே, ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை பஞ்சத்தில் உயிரோடு காப்பவரே, ஸ்தோத்திரம். நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவரே, ஸ்தோத்திரம். தம்மை நம்பியிருக்கிறவர்கள் மேல் கிருபையாய் இருக்கிறவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 34வது அதிகாரம். தேடிய எனக்கு செவி கொடுத்தவரே, ஸ்தோத்திரம். எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டவரே, ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்த்தவர்களின் முகங்களை பிரகாசமடைய செய்பவரே, ஸ்தோத்திரம். கூப்பிட்ட ஏழைகளின் இடுக்கண்களை நீக்கி இரட்சித்தவரே, ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுக்கு குறை வைக்காதவரே, ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி விடுவிப்பவரே, ஸ்தோத்திரம். தம்மை தேடுவோர்க்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்றவரே, ஸ்தோத்திரம். நீதிமான்களின் மேல் கண்ணோக்கமாயிருப்பவரே, ஸ்தோத்திரம். நீதிமான்களின் கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பவரே, ஸ்தோத்திரம். நீதிமான்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பவரே, ஸ்தோத்திரம். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை இரட்சிப்பவரே, ஸ்தோத்திரம். நீதிமான்களின் எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறவரே, ஸ்தோத்திரம். ஊழியர்களின் ஆத்துமாவை காப்பாற்றுகிறவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 35வது அதிகாரம். பலவானின் கைக்கும் கொள்ளை இடுகிறவன் கைக்கும் தப்புவிப்பதில் ஒப்பற்றவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 36வது அதிகாரம். மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிற கர்த்தரே, ஸ்தோத்திரம். ஆலயத்தின் சம்பூரணத்தினால் திருப்தியாக்குபவரே, ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்ப்பவரே, ஸ்தோத்திரம். ஜீவ ஊற்றே, வெளிச்சமே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 37வது அதிகாரம். இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்பவரே, ஸ்தோத்திரம். காரியத்தை வாய்க்க பண்ணுபவரே, ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்குகிற கர்த்தரே, ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே, ஸ்தோத்திரம். இக்கட்டு காலத்தில் அடைக்கலமானவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் கைக்கு தப்புவித்து இரட்சிப்பவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 38வது அதிகாரம். மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாகிய ஆண்டவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 39வது அதிகாரம். என் நம்பிக்கையே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 40வது அதிகாரம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்தவரே, ஸ்தோத்திரம்.
என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். துதியின் புது பாடலை எனக்கு கொடுத்தவரே ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவன் மேல் நினைவாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாகிய தேவரீரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 41வது அதிகாரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவனின் வியாதி படுக்கையை மாற்றி போடுபவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 42வது அதிகாரம். பகற்காலத்தில் கிருபையை பொழிகிறவரே ஸ்தோத்திரம். என் கன்மலையே ஸ்தோத்திரம். சங்கீதம் 43வது அதிகாரம். என் அரணாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். சங்கீதம் 44வது அதிகாரம். என் ராஜாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். இருதயத்தின் அந்தரங்கங்களை அறிந்தவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 45வது அதிகாரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே ஸ்தோத்திரம். உதடுகளில் அருள் பொழிகிறவரே ஸ்தோத்திரம். மகத்துவத்தில் ஜெயமாக ஏறி வருபவரே ஸ்தோத்திரம். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுப்பவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 46வது அதிகாரம். அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தரே ஸ்தோத்திரம். யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவனே ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 47வது அதிகாரம். உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். பூமி அனைத்திற்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். ஜாதிகள் மேல் அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 48வது அதிகாரம். பெரியவரே ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 49வது அதிகாரம். என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பவரே ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொண்டவரே ஸ்தோத்திரம். சங்கீதம் 50வது அதிகாரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். பூரண சீயோனிலிருந்து பிரகாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் கூப்பிடுவோரை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம்.